நீங்களும் அவன பார்த்துட்டு, என்னோட பேரு ஒய்என்ங்க. நான் இந்தியாலேருந்து வந்திருக்கேன் வேலைக்காக." "ஓ! அப்படியா? எங்கங்க போறீங்க?" "வேலைக்கு தாங்க போங்க." "எங்கங்க எந்த வேலைக்குங்க?" "கிம் இண்டஸ்ட்ரீஸ்ங்க. கேம் டிசைனிங் இடம்." "ஓ! நீங்களும் அங்க தான் வேலை செய்றீங்களா? நானும் தாங்க." "என்ன சார் வேலை பார்க்குறீங்கன்னும்போது, நானா அ கேம் டிசைனரிங்ல நான் வந்து மேனேஜரா இருக்கேன்." மேனேஜர்னோனே உங்களுக்கு லூசிஃபர் சொன்ன ஞாபகம்லாம் வரும். "ஏய் அவன் சரியான டைனோசர் முட்டடி. நாசமா போற வேண்டிய ஒருத்தன கூட நிம்மதியா இருக்க விட மாட்டான்டின்னு" சொல்லிட்டு கழுவிட்டு குண்டான கவுத்து வச்சுட்டு போயிருப்பான் நேத்து. அதெல்லாம் நீங்க யோசிச்சு பார்க்கும்போது, அவன மாரிலாம் என்னைய மேபி வேற ஏதாவது இருக்கும். நீங்க பெருசா எடுத்துக்கல. அவங்க கூட தான் வரீங்க. வரும்போது அவனுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு வரீங்க டையெல்லாம் போட்டு குடுத்து. இறங்குன உடனே நடந்து வரீங்க. லூசிஃபர் உங்கள பார்த்து வாய பொளந்து நிக்கிறான். அப்படியே அப்படியே அவனுக்கு அப்படியே வாயிலருந்து அப்படியே ஊத்துது எல்லாம். குடிச்ச காஃபிலாம் வாயிலருந்து ஊத்துது. நீங்க அவன பார்த்துட்டு என்னடான்னும்போது, "ஒண்ணுமே இல்லையே, நீ போ" அப்படின்னு சொல்லிட்டு